ஹலோ ஃபோக்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலே சிம்பிளாக எக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு 3 முட்டையை அடித்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு 2 பல் பூண்டு, ஒரு வெங்காயம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூட பச்சை மிளகா, கேப்சிகம், கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அது கூடவே ஒயிட் ரைஸையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது கூட தேவையான அளவு பெப்பர் போட்டு கலரி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிவிட்டு அது கூட ரெட் சில்லி சாஸும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்க எக்கை அதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ்க்கு குக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் KMIM சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். டேக் கேர். பாய். சின்ன முத்தம் ஒன்று சின்ன வச்சாலே